அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் விழாக்கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். கோல்ட்ரிப் இருமல் சிரப் விவகாரம் தொடர்பாக தற்போது மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க. மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா பகுதியில் கோல்ட்ரிப் என்ற இருமல் மருந்தை உட்கொண்ட குழந்தைகள் 11 பேர் உயிரிழந்தது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விவகாரத்தின் பின்னணியில் அரசு மருத்துவரான பிரவீன் சோனி என்பவர் தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் திராசியா பகுதியில் தனியாக கிளினிக் ஒன்றை வைத்து நடத்தி வருகிறார். அங்கு சிகிச்சைக்காக வந்த குழந்தைகள் பலருக்கு இவர்தான் அந்த சம்பந்தப்பட்ட சர்ச்சைக்குள்ளான கோல்ட்ரிப் என்ற சிறப்பை பரிந்துரைப்பது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் இந்த சிறப்பை தயாரித்த உற்பத்தியாளரான காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தின் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக கைது செய்யப்பட்ட மருத்துவர் பிரவீன் சோனி அவர்கள் இந்த பெரும்பாலான குழந்தைகளுக்கு கோல்ட்ரிப் அந்த மருந்து சிறப்பை பரிந்துரைத்திருக்கிறார். இந்த கோல்ட்ரிப் இருமல் மருந்தில் தர பரிசோதனைக்கு உட்படுத்தியதில் அதில் டை எத்தில் கிளைகால் 48% அளவுக்கு இருப்பது தெரிய வந்தது. இது அனுமதிக்கப்பட்ட விளைவை விட அதிகமான ஒரு அளவாகும். நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த ரசாயனம் என்பது சிறுநீரக செயலிழப்பு மற்றும் உயிரிழப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் விழாக்கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.